வணக்கம். இன்றைக்கி ஆசையாக செய்ய சமையல் என்னம்மா செய்ய போகிறோம்? உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் ஒரு பொட்டேட்டோ ஸ்வீட் மிக்சரும் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வணக்கம். இன்றைக்கி ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கும் தேவையான பொருட்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, சர்க்கரையை அரைச்சது எடுத்து வச்சுருக்கோம். ஆமாம், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 5 எடுத்துருக்கோம். இது காரத்துக்கும் இனிப்புக்கும் ரெண்டுக்கும். இனிப்புக்கு நம்ம துருவிக்கணும், ஓகேவா? காரத்துக்கு நீள நீளமாக விரல் நீள அளவுள்ள துண்டுகளாக கட் பண்ணிக்கணும். ஓகே, அதை நான் கட் பண்ணுறேன், நீ துருவிடு. ஆமாம். ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறோம் நம்ம அடுப்பில். அந்த ஃபிங்கர் மாதிரி வெட்டியிருக்கிற உருளைக்கிழங்குகளை அதில் போடுறதுக்காக நான் இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணுறேன். இந்த அருகாமனை ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கே. ஆமாம், இது செட்டிநாட்டு அருகாமனை, நல்லாயிருக்கும். அதிலேயே தேங்காய் திருவிக்கலாம், விழுந்துடும் அதுலேயே. இதை நம்ம அந்த வெந்நீரில் போட்டுக்கணும். இது காரத்துக்கு. சரிம்மா, நான் அதை கொட்டுறேன். அந்த துருவி வச்சுருக்கோம்ல ஸ்வீட்டுக்கு, அதை சும்மா பச்சை தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும், பிழிஞ்சு வச்சுக்கணும். சரிம்மா. இப்போ நான் இதை பிழிஞ்சு எடுத்து காய வச்சுக்கிறேன். இதை அப்படியே வச்சுட்டா காஞ்சிரும். நம்ம அது வேகிறதுக்குள்ளே இது காஞ்சிரும். சரிம்மா. வெந்நீர் கொதிச்சோடனே உருளைக்கிழங்கு அதில் போட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ 5 நிமிஷம் கழித்து அதை வடிகட்டிட்டோம். ஓகே. இப்போ நான் ஒரு பக்கம் நெய் போட்டு முந்திரி வறுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் விடுறோம். ஓகே. ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம் நெய். இந்த முந்திரி உடச்சி வச்சதை வறுக்கிறோம். இது ஸ்வீட்டுக்கு, ஸ்வீட் மிக்சருக்கு. சரிம்மா. டைம் சேவ் பண்ணுறதுக்காக இப்படி ஒரே நேரத்தில் ரெண்டுமே பண்ணிடலாம். ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் நான் ஸ்கூல் படிக்கும்போது நீ எனக்கு தருவேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் லஞ்சுக்கு முன்னாடியே எல்லோரும் காலி பண்ணிடுவோம் நாங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். உனக்கு டெய்லி ஒரு உருளைக்கிழங்குல ஒரு வெரைட்டி பண்ணி கொடுப்பேன். தயிர் சாதம் உருளைக்கிழங்கு. இப்போ ஒன்று நம்ம போட்டு பார்க்குறோம். பார்த்துட்டு எண்ணெய் சுட்டுருச்சு, நம்ம எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 4 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். சரிம்மா. அதை எடுத்துட்டு அதில் உப்பு காரம் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சரிம்மா. இதுக்கு தொட்டுக்க தக்காளி சாஸ் கூட செய்யலாமாம்மா? செய்யலாம், நம்ம கடைசியில் செய்யலாம், செஞ்சு காட்டலாம். இது இப்போ வெந்துருச்சு. ஆமாம், டொமேட்டோ சாஸ். இது சூடாக இருக்கிறதுனால சில்வர் பிளேட்டில் நான் வச்சுக்கிறேன். பிளாஸ்டிக் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. 2வது தடவையும் நாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். ஓகே. கோல்டன் ப்ரௌனில் அழகாக வந்திருக்கு, ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இப்போ ஸ்வீட் மிக்சருக்கு திருக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க நம்ம ஆயிலில் போடுறோம். இது ஒரு 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷத்தில் இது பொரிஞ்சிரும். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு. சரி. 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு கலந்து விடணும். அவ்வளோதான், ரெடி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சரிம்மா. இப்போது இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது வெந்திருக்கும். அது பார்த்தோன்னா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தியா? நல்லா வந்துருச்சு. இதையும் எடுத்து வச்சாச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு காரம் பிடிக்கும், முகிலுக்கு ஸ்வீட் பிடிக்கும். அதனால் நம்ம ஸ்வீட் மிக்சர் இன்னைக்கு ரெடி பண்ணுறோம். மிக்சருக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை தூள் போட்டுக்கிறோம். ஜீனி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலந்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். இது ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஓகேவா? முந்திரி எல்லாம் வருது. ஆமாம், நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கும். நல்ல கிறிஸ்பாக முறுமுறுன்னு இருக்கும். இப்போ தக்காளி சாஸுக்கு 2 தக்காளி எடுத்து நான் கொஞ்சம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 மினிட்ஸ் அதை வேக வைக்கிறேன். இப்படி தோல் உறிஞ்சிரும். தோலை எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடித்து நாம் வடிகட்டிக்கிறோம்.
ஓகே. அதே பாத்திரத்தில் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் காரம் போட்டு ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம் சர்க்கரை ஸ்வீட்டு போட்டு நம்ம இப்படி ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு இருந்தால் போதும். இந்த மாதிரி கிடச்சிடும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இதை நாங்கள் ஒரு 1/2 ஹவரில் ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை எடிட்டிங் பண்ணுறது தான் எழிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான். நீங்களும் இந்த ஸ்வீட்டை தீபாவளிக்கு செஞ்சு பார்த்து நல்லா சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. வாழ்த்துக்கள். நன்றி. ஹாப்பி சேஃப் தீபாவளி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க.